my dear friends, நான் உங்க பத்மபிரியா பேசுறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் யூடியூப் சேனல் ஓபன் பண்ணிருக்கேன். அந்த யூடியூப் சேனல்ல ஃபர்ஸ்ட் வீடியோ இந்த பேர்ட் எப்படி செய்யறதுன்னு போட போறேன். பாருங்க. Woolen நூல் வச்சு தான் இது செஞ்சிருக்கேன். ரொம்ப ஈஸி மெத்தட் தான் இது செய்யறது. நான் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். நான் செய்யறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமா மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஓகே மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யறதுன்னு நான் பார்க்கலாம். இருங்க, இதை வச்சிடலாம். இப்போ இந்த பேர்டை வந்துட்டு ஒரு இடத்துல வச்சாச்சு. 12 சென்டிமீட்டர் ஒரு ஷீட்டில் எடுத்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. 12 சென்டிமீட்டர் ஸ்கேல் எடுத்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, கரெக்டாக 12 சென்டிமீட்டர். இதில் வந்து நம்ம உல்லன் த்ரெட் வந்து ரோல் பண்ண போகிறோம். One, 2, 3, 4. இதே மாதிரி ஃபுல் ரோல் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப ஹேண்ட் கிராஃப்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணோன்னா எனக்கு ஐடியா இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸு சொல்லி தான் நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஃபுல் சப்போர்ட் தாங்க எனக்கு. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எனக்கு கொடுங்க. காலேஜ் வேற லீவ் விட்டுட்டு இந்த லாக்டவுனால காலேஜும் ஓப்பன் ஆகல. ரொம்ப போர் அடிக்குது. அதுதான் ஹேண்ட் கிராஃப்ட் பண்ணலான்னு பண்ணிட்டு இருக்கேன். இல்லை, இந்த மாதிரி எவ்வளோ உங்களால் முடியுதோ அவ்வளோ ரோல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிளியராக தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ சிசரில் இந்த கார்னரில் இதை கட் பண்ணி இங்கே வச்சிடலாம். இப்போ இதை எடுத்துடுங்க. பாருங்க, இப்படி இருக்கும். இப்போ இந்த கார்னரில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்ட பின்னாடி ப்ரஷ்ல இப்படி நல்லா பிடிச்சி இப்படி பண்ணிக்கிங்கன்னா அது கொஞ்சம் நீட் ஷேப் நம்மளுக்கு. அதே மாதிரி நம்ம 2 கலர்ஸ் பண்ணிக்கணும் இன்னும் எக்ஸ்ட்ரா. அப்போதான் பேர்டோட இந்த ஷேப் நம்மளுக்கு வரும். பாருங்க, பேர்டோட ஷேப் 2 கலர்ஸ் நான் ஜாயின் பண்ணிருக்கேன். கிரீன் பிளாக் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ உங்களுக்கு ஒரே டைம் பண்ணா ஈஸியா இருக்கும். நம்ம தனித்தனியா பண்ணா ஒரு வாட்டி கழட்டி பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் நான் பாருங்க இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கினேன். இப்போ வெளியே எடுத்துட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு லெவல் வேணும்னா இந்த சைட்லேயே வச்சு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதை ஃபஸ்ட்டு இங்கே வச்சுடுங்க. திருப்பியும் இங்கே இன்னொரு கலர் வச்சு இப்போது நம்ம இதை ப்ரஷ் பண்ணணும். ஏன்னா ப்ரஷ் பண்ணால் தான் நம்மளுக்கு அந்த ஒவ்வொரு லேயர்ஸும் தனித்தனியாக வரும். நம்ம கையிலலாம் எடுத்துகிட்டு நம்மளுக்கு ஆகாது, ஒன்றொன்னா எடுத்துகிட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால் நம்ம இப்படி ப்ரஷ் பண்ணிக்கலாம். பாருங்க, லேயராக வந்துருச்சு. இப்போது இதை எடுத்து இப்படி வச்சுட்டேன். திருப்பியும் 1 more டைம் நம்ம ப்ரஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக இருக்கிற பீஸ் எல்லாம் இதுலேயே வந்துடும். அப்போ நம்மளுக்கு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே எடுத்து ப்ரஷ் பண்ணியாச்சு. இதை நம்ம வச்சுக்கலாம். இந்த பேர்ட் செய்யறதுக்கு தேவையானது என்னன்னா, உல்லன் நூல் 3 கலர்ஸ் எடுத்துக்கோங்க.
அப்புறம் க்ளூ எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த அயன் ஸ்டிக் இந்த மாதிரி கம்பி எதனா கிடைச்சிச்சுன்னா அது எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போது நம்ம பேர்டு எப்படி செய்யுதுன்னு சொல்லி தரப்போகிறேன் பாருங்கள். நம்மளுக்கு மேலே ஒயிட் கலர் வேணும்னா, இப்போ மேலே ஒயிட் கலர் வேணும்னா நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டே போட்டுக்கலாம். பிளாக் லாஸில் வேணுமா அந்த மாதிரி உங்களோட இஷ்டம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, க்ரீன் ப்ளஸ் க்ரீனையும் பிளாக்கையும் சேர்த்திருக்கேன் இதில். இப்போது இதில் வந்து ரெண்டு எடுத்து வச்சுடுங்க. நமக்கு தேவைப்படும் இந்த மாதிரி ரெண்டு ஒன்று ஒன்று எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போது இதை இப்படி ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணி இதை நம்ம கொஞ்சம் டைட்டாக டைட் பண்ணிக்கலாம். 1 2 3 டைம்ஸ் நம்ம டைப் பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி சேம் சைட் black color 1 2 3 இப்போ டைப் பண்ணிக்கோங்க. எவ்வளோ டைட்டாக டைப் பண்ணுறோமோ அது நம்மளுக்கு வசதியான மாதிரி டைப் பண்ணிட்டு லைட்டாக இப்படி பின்னாடி இழுத்து வச்சுக்கோங்க. சரிதான், மேலே இழுக்கிற பாருங்க. அதே மாதிரி இங்கே கீழே எடுத்துக்கோ. இப்போது இங்கே இதை வச்சுக்கலாம். இப்போது நியூஸ் பேப்பர் எந்த பேப்பர்னாலும் ஓகே. இந்த மாதிரி வேஸ்ட் நோட் நம்ம பழைய நோட்டில் இருந்து ஒரு பேப்பர் எடுத்து ஆஃபாக வச்சு, டிஷ்யூ தான் வைக்கணும்னு அவசியம்லாம் இல்லை, எந்த பேப்பர் வச்சாலும் பண்ண முடியும் நம்மளால். ஆனால் நம்ம அதை ஃபோல்ட் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. இப்படி நல்லா பண்ணி இன்னும் ஆப்ஷன்ஸில் இது மோல்டு பண்ணுறதுக்கோசரம் இதை நம்ம நல்லா ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணி இந்த மாதிரி இப்படி கைக்குள்ளே வச்சு இப்படி ப்ரெஸ் இந்த மாதிரி இருக்கணும் பாருங்க. இப்போது இதை நல்லா இப்படி ஒயிட் கலரை இந்த மாதிரி ஷேப்பில் இந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கோங்க. இதை சென்ட்ரலில் வச்சுட்டு கரெக்டாக சென்ட்ரலில் இப்போ நம்மளுக்கு பிளாக் மேலே வரணும்னா பிளாக்கை மேலே வைக்கணும். இப்போ பிளாக் நம்மளுக்கு வேண்டான்னா நீங்கள் பண்ண இந்த மாதிரி தான் வரும். இப்போ நம்மளுக்கு பிளாக் வேண்டாம், க்ரீன் வேணும்னா க்ரீன் வச்சுக்கணும். நம்ம க்ரீனே வச்சு பண்ணலாம், ஏன்னா பிளாக்கில் பிளாக் கலர் ஐஸ் தெரியாது, அதனால் க்ரீன் வச்சுக்கோன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட நிறைய வேஸ்ட் த்ரெட் இருக்குது, அதில் வந்து நான் ஒரு த்ரெட்டு என்கிட்ட இல்லை, ஸ்மால் சைஸ் இருக்குது, அதில் நான் வச்சு டைப் பண்ணிக்க போகிறேன். இது டைப் பண்ணும்போது தான் கொஞ்சம் இதாக இருக்கும் பாருங்க.
இந்த பேர்டோட இது இப்படி வரணும், 2 கலர் இருக்க மாதிரி ஃபுல்லாக வச்சு நல்லா ஃப்ரீயாக வச்சு டைப் பண்ணிக்கோங்க. சேம் லைக் தட் ஒன்லி. 1 2 3 டைப். இந்த மாதிரி டைப் பண்ணிக்கின பின்னாடி நம்மளுக்கு இந்த எக்ஸ்ட்ரா லேயர்ஸ் மேலே வந்துச்சுன்னா சிசரில் கட் பண்ணிவிடுவோம். இப்போது இதில் ப்ரஷில் நல்லா ஸ்ட்ரெயிட் பண்ணிவிட்டு இப்படி இந்த சைடு பண்ணிக்கலாம். அப்போ தான் அது வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ப்ரெட்டாகவே வரும். நம்ம நிறைய நூல் யூஸ் பண்ணணும் அப்படியெல்லாம் அவசியம் இல்லை. நம்ம அந்த பேப்பர் தெரியாத மாதிரி மறைக்கணும். இது அவ்வளோதான். பார்த்தீங்களா? இப்போது பாருங்க. இப்போது ஒயிட் த்ரெட் நம்மளுக்கு சின்ன சைஸ் போதும். சின்ன சைஸில் இதை நம்ம ஃபுல் டைப் பண்ணிக்கலாம். சின்ன சைஸ்னால் அதுக்கு ரொம்ப குட்டிஸாலாம் கட் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு டைப் பண்ணுற அளவு தெரிஞ்சு கட் பண்ணிக்கணும். இருங்க, நான் டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். டைப் பண்ணியாச்சு. இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நான் நாளைக்கு காமிக்கிறேன். சொல்லித்தரேன்னு சொல்ல முடியாது, காமிக்கிறேன். நான் ரொம்ப அழகாக செய்கிறேன்னா எனக்கே தெரியாது. எனக்கு தெரிஞ்சதான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபுல்லாக அடியில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் கோம் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, நம்ம கண் வைக்கல, இன்னும் வாய் வைக்கல, எதுவுமே வைக்கல. நம்ம ஜஸ்ட் இது மட்டும்தான் பண்ணியிருக்கோம். ஸ்டார்ட். இப்போ நல்லா ப்ரஷ் பண்ணிட்ட பின்னாடி இந்த லேயர்ஸ், ஒயிட் லேயர்ஸ் இதெல்லாம் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. இப்போது பிளாக் லேயர்ஸ் பரவாயில்ல, கரெக்டாக இருக்குது. இப்போது இந்த க்ரீன் லேயர்ஸை நம்ம கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கலாம். இருங்க, அப்புறம் என் பிளேஸ் டேர்ட்டி ஆகிடும். அதுக்கப்புறமா நானே தான் க்ளீன் பண்ணணும். அதுக்கு நம்ம இப்போ ஃபஸ்ட்டே க்ளீன் பண்ணிடுவோம். இப்படி ஃபுல்லாக ஷார்ட்டாக எவ்வளோ நம்மளுக்கு ஷார்ட் வேணுமோ அந்த ஷார்ட்டில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த உள்ளன் த்ரெட்டெல்லாம் இங்கே பாருங்கள், இந்த டஸ்ட்டில் இருக்குல்ல, அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அது நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போ யூஸ் ஆகாது. நான் உங்களுக்கு நாளைக்கு இதோட நெஸ்ட் கூண்டு பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்களா, ஒரு மரத்தில் உட்கார மாதிரி, இதில் கூண்டில் உட்கார மாதிரி பண்ணி காமிக்கிறேன். அதில் பாருங்கள், அதுக்கு யூஸ் ஆகும் நம்மளுக்கு. இப்போது இந்த ஒயிட் த்ரெட் நீங்கள் அப்படியே விடலாம். ஆனால் அப்படியே விட்டால் கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் லைட்டாக கட் பண்ணிக்கலாம். ஏன் நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன்னா, நம்மளுக்கு 3 கலர்ஸும் ஒரே லேயர்ஸில் தெரியும். இப்போது இதில் நல்லா ப்ரஷ் பண்ணிக்கோங்க. க்ரீனும் தெரியணும், ஒயிட்டும் தெரியணும், பிளாக்கும் தெரியணும். பாருங்கள் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா, நம்மளோட பேர்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம இதுக்கு ஐஸ், நோஸ் அதெல்லாம் வச்சு பார்க்கலாம். அதுக்கு நம்ம இப்போ க்ளூ எடுத்துக்கலாம். இந்த க்ளூ எந்த க்ளூ இருந்தாலும் ஓகே. இந்த க்ளூ, இந்த ஸ்டிக்ஸு, அப்புறம் ரெட் ஷீட். இந்த ரெட் ஷீட்டில் இந்த நோஸ் எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது ரொம்ப ஜுஜிப்பியான மேட்ரு தான், இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுவே எடுத்துக்கோங்க. எடுத்து ஃபஸ்ட்டு ஃபோல்ட், செகண்ட் ஃபோல்ட், தேர்ட் ஃபோல்ட். தட்ஸ் ஆல். இதை இப்போ க்ளூ போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இருங்க, என் க்ளூ எங்கேயோ போயிட்டு இருக்கு, ஒரே நிமிஷம். ஸ்டார்ட்.
இந்த ஸ்டிக்கை இந்த ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த ஸ்டிக்கை எடுத்துகிட்டு இப்படி கையில் இப்படி வச்சு இப்படி பண்ணிக்கோங்க கரெக்டாக. பண்ணி இந்த மாதிரி அது வந்துட்டு கால் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இது செட் ஆகிடும் பாருங்கள். இந்த மாதிரி வந்துடும். இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம க்ளூ போட்டு இங்கே ஸ்டிக் பண்ண போகிறோம். இப்போ நான் அந்த க்ளூவை போயிட்டு ஸ்டார்ட். இப்போ பாருங்கள், ரொம்ப ஹீட்டாக இருக்கும் போதே போடுங்க, இல்லைன்னா வந்துட்டு இதாகிடும், ஒட்டாது. ஓகே, ஸ்டாண்ட் ரெடி பண்ண கொஞ்சம் ட்ரை ஆகாது, இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க பாருங்க. இப்போ ஸ்டாண்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த க்ளூவில் ஹைஸ் செய்ய போகிறோம். கண்ணு இப்படி வச்சுடுங்க ஒரு பால். ஏன்னா நம்மக்கிட்ட ஐஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், கடை வேறு இல்லை இந்த லாக்டவுன் பீரியடில். அதனால் இந்த மாதிரி ஐஸ் வைக்க செய்யலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இது சூடாக இருக்கும் போதே இந்த பாலை இப்படி ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கோங்க பாருங்கள். நான் இந்த மாதிரி ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கேன் 4. அதில் இந்த ஐஸை வந்துட்டு நான் ஒட்ட வைக்க போகிறேன். நல்லா கார்னரில் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த ஐஸ் ரெண்டுத்தையும் நான் ஒட்ட வச்சுருக்கேன். அது மேலே நம்மளுக்கு பிளாக்காக தெரியணுன்றதுக்கோசரம் நம்ம இந்த கலரை மேலே அப்ளை பண்ண போகிறோம். நம்மளுக்கு எவ்வளோ பிளாக்காக வேணுமோ அவ்வளோ பிளாக்காக அப்ளை பண்ணிக்கலாம்.